ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூடான சுக்குப்பால். உங்களுக்கு இருமல் சளியா? உடனடியாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயில் சுக்கை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, மிளகு, மல்லி 1 by 1 ஆட் பண்ணி எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சுக்கை இடிச்சுக்கலாம். சுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நாம் இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இடித்த சுக்கை நாம் இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் 1 by 1 போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இப்போ அரைக்கிற இந்த பவுடரை நாம் 1 month வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைனலாக இந்த சுக்கு பொடியில் நம்ம மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சுக்கு பொடியை வச்சு சுக்குப்பால் தயாரிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். தண்ணி சூடானதும் நாம் அரைச்சி வச்சுருக்க பவுடரை எடுத்து அதில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபீஸ்க்கு மகாமாரியம்மன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சுக்கு தண்ணி கொதிக்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான வெல்லத்தை எடுத்துக்கலாம். 1 கப்பு பாலுக்கு 1/2 ஸ்பூன் வெல்லம் போதுமானது. இப்போது இந்த வெல்லத்தை தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். சுக்கு தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்க பாலை 1 கப் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பாலை சுக்கு தண்ணியில் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்தில் நாம் அதை வடிகட்டி எடுத்துடலாம். சூடான சூப்பரான சுக்குப்பால் ரெடி. இந்த சுக்குப்பாலை அனைவரும் குடிக்கலாம். குறிப்பாக குழந்தைங்களுக்கு இருமல் சளி போயிடும். இந்த சுக்குப்பாலை நம் பாரம்பரியமான மண்பானையில் ஒரு வாட்டி ஊற்றி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நன்றி, வணக்கம். தேங்க்யூ ஆல். பாய்.